ஹரே கிருஷ்ண மாதாஜி, பாட்டெல்லாம் ஆயிடுச்சுங்க மாதாஜி. பிரணத்தி பாட்டெல்லாம் ஆயிடுச்சா? அந்த இதெல்லாம் சொல்றேன். பிரபாதம் நமவும் விஷ்ணு பாட படிக்கணும். படிக்கிறடா யாரும்? பிரணத்தி பாட்டெல்லாம் ஆயிடுச்சா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி, எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. இந்த அதிகாலையில கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஜெயராதா பாட்டு முடிஞ்சிருச்சுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் முடிச்சிட்டாங்க பாட்டு. பிரணத்தியும் முடிஞ்சிருச்சு இல்லைங்களா? இல்ல, பிரணத்தி தான் படிக்கணும். அதான் படிக்கணும். பிரணத்தி படிக்கணும். படிக்கட்டுமா? ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथामह्यं तथाति स्वपदान्तिहं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितां च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुतदेवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरे त्विषे नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जहतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनते नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தெரியுது ஸ்கிரீன் மாதாஜி. தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தெரியுது மாதாஜி. ஓ தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இன்னைக்கு எத்தனாவது ஸ்லோகம் பார்க்கணும்? 24 படிக்கணும். 20 பார்க்கணும் மாதாஜி. 7.20. 20ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுமா? ஆமா மாதாஜி, 20 ஸ்டார்ட் பண்ணணும் மாதாஜி. 24. 20 நம்ம பார்த்துட்டோம்னு நினைக்கிறேனே. அவங்க ஜட ஆசைகளால் அறிவை இழந்து தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர் அப்படின்னு. ஸோ பகவான் தான் மூல முழுமுதற் கடவுள். நம்ம அவரை சரணடைந்து அவருக்கு பக்தி தொண்டு செய்தாலே போதும். ஆனா நம்ம என்ன பண்றோம்? இன்ஸ்டன்டா நமக்கு எல்லா பலனும் வேணுன்றதுக்காக என்ன பண்றோம்? தேவதேவர்களோட வழிபாடுகள் செய்து தான் தோன்றித்தனமாக அதுக்கேற்றாற் போல ஒரு நியமங்களை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம பண்றோம். ஏன் அப்படி பண்றோம் அப்படின்னாக்கா, மதியற்றவர்கள், குறைந்த அறிவுடையவர், மதியற்றவர்னு சொல்ல முடியாது, குறைந்த ஞானமுடையவர்கள், ஜட ஆசைகளால அவங்க ரொம்ப ஜட ஆசைகளால அவங்க நிரம்ப பெற்றவர்கள், நிறைய வேணும்னு நினைக்கிறாங்க. உடனடியாக பலன் வேணும் அப்படின்றத அவங்க நினைக்கிறாங்க. ஸோ 21வது பதம் போலாம். யோ யோ யாம் யாம் தனும் படிக்க ஸ்ரத்தடியர் சித்துமிச்சதி தஸ்ய தஸ்யாச்சலாம் ஸ்ரத்தாம் தாமேவ விததாம் யகம். எல்லோருடைய இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன். நம்ம பார்த்திருக்கோம், பகவானுடைய புருஷ அவதாரம் ஸ்ரீரதகஷாய் விஷ்ணு எல்லோருடைய இதயத்திலையும் பரமாத்மாவாக இருக்கார். தேவர்களை வழிபட வேணும்னு ஒருத்தவங்க நினைக்கும் போது, இது கூட நம்ம பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன், 24 வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அவங்கள வழிபடணும்னு நினைக்கும் போது அதற்கு உண்டான நம்பிக்கையை கொடுப்பதும் அவர்தான். அந்த நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்கு உண்டான விஷயங்களை செய்வதும் பகவான் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம்.
உம் அந்த 22வது பதத்துல அவங்க வழிபாடு செய்யறாங்க இல்லையா? அப்படி செய்யும் பொழுது அந்த நன்மைகளை எல்லாம் யார் மூலமாக கிடைக்கப்படுகின்றது அப்படின்னாக்கா, அதையும் பகவான் தான் வந்து அவங்க நமக்கு ஆசீர்வதிக்கின்றார். சதயா ஸ்ரத்த தடியா யுக்தஸ்தஸ்யாரத நமி ஹதே லபடிதே சத்த காமான் மயைவ விஹிதான் ஹிதான். ஸோ அந்த அந்த ஆசையை நமக்கு நடத்தி கொடுப்பதும் பகவான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆனா நமக்கு வந்து பௌதீகமான விஷயங்களை கேட்பது வந்து தூய பக்தி கிடையாது. பகவானே எனக்கு இந்த செல்வத்தை கொடு, இந்த கஷ்டத்தை கொடு, என்னுடைய பூர்வ ஜென்ம பலன் மூலமாக எனக்கு நான் என்ன கர்மத்துல இருக்கணும் அதை நான் அனுபவித்து தான் ஆக வேண்டும் இல்லையா? ஸோ அதுல இருந்து அஃப்கோர்ஸ் நமக்கு அவரை தவிர்த்து வேற கதி இல்லை, அவரிடத்தை தான் நம்ம கேட்கணும். பட் ரொம்ப பௌதீகம் சார்ந்த விஷயங்களை கேட்கறது வந்து தூய பக்தி அல்ல. பக்தன் வந்து பகவான் பரமபிதா, அவருக்கு தெரியும் எனக்கு என்ன வேணும், என்ன கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும்ட்டு. அப்ப இப்ப நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னாக்கா அதுவும் பகவானுடைய கருணை இல்லையா? சோ நம்ம சொல்லுவோம் இல்லையா, தலைக்கு வந்தது தலைப்பாக போயிடுத்து அப்படின்னு. அதனால நம்மள அவர் எப்பவும் கைவிட்ட மாட்டார், நம்ம தான் அவர் மறந்துடுவோம். பட் பகவான் அப்படி அல்ல. சோ நான் ஏதாவது ஒரு விஷயத்துல கஷ்டப்படுறேன் அப்படின்னாக்கா அது என்னுடைய பூர்வ ஜென்ம பலன் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்குவாங்க யாரு? பக்தர்கள். ஆனா அந்த கர்ம மீதிகள் பௌதிகமான விஷயத்துல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னும் எனக்கு இது வேணும் அது வேணும்ட்டு அவர் என்ன கேட்டுட்டே இருப்பாங்க. ஆனா அது வந்து அப்படி கேட்பது சரியல்ல அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்படி அவங்க வழிபாடு செய்து தேவர்களை திருப்திப்படுத்தி செய்கிறாங்களே, அதெல்லாம் வந்து தற்காலிகமானது. அது வந்து ஒரு எல்லைக்கு உட்பட்டது. அந்த வத்து பலம் தேஷாம் தத் படிவத் அல்பமேதசாம் தேவான் தேவயஜோ யாந்தி மத் படிக்தா யாந்தி மாமபி. கமலா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. டைம் கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால நானே வாசிச்சிடும் மாதாஜி. ரொம்ப நன்றி. படிக்கிறேன் மாதாஜி. இல்ல நான் சொல்றேன், உங்களுக்கு டைம் இல்லாதனால நானே வாசிக்கிறேன் கடகடன்னு. அதனால சரி, ஓகே, நோ ப்ராப்ளம். தேங்க்யூ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பலன்களை அவங்க எதிர்பார்த்து செய்கிறாங்களே அது வந்து தற்காலிகமானது. அது மட்டும் இல்லாமல் அது ஒரு எல்லைக்கு உட்பட்டது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ நாம் எந்த பாவத்தில் வழிபாடு செய்கின்றோமோ அந்த பாவம் நமக்கு வருது. இப்போ தேவர்களை வழிபாடு செய்தாங்கன்னா அவங்க தேவர்களோட லோகங்களுக்கு போவாங்க. நம்ம பார்க்குறோம் பகவானுடைய நாபி கமத்திலிருந்து 14 லோகங்கள் இருக்கு அப்படின்னுட்டு. ஸோ அந்த 14 லோகங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் சத்தியலோகமே கூட ஊழி காலத்துல பகவானுக்குள்ள அவ்யக்தத்துல அடக்கமாகின்றது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ எல்லாமே வந்து அழிவுக்கு உட்படக்கூடியது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதனால அந்த லோகங்களுக்கு சொர்க்கலோகம் போகணும்னு ஒருத்தவங்க வந்து அதுக்கேற்ற போல சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை செய்து அங்கு சென்றாலும் நாம் மீண்டும் என்ன பண்றோம், நம்மளுடைய பேங்க் பேலன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம், அந்த புண்ணியங்களோட பேலன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் மீண்டும் இந்த பௌதீக லோகத்துக்கு வரோம். மீண்டும் நம்மளுடைய கர்ம விளைவுகள் ஆரம்பிக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா பக்தி தொண்டு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்யும் போது அவர் இருக்கக்கூடிய அந்த கோலோக விருந்தாவனம் செல்கின்றோம். ஏன் அப்படின்னா அங்க இந்த படைப்பு அழிவு அப்படின்றது அங்க கிடையவே கிடையாது. அது நித்தியமான ஒரு லோகம். பகவானோட எப்பவும் பக்தி தொண்டு செய்து கொண்டிருக்கலாம். ஸோ அதனாலதான் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னதமான லோகத்தை அடைகின்றார்கள். ஸோ கிருஷ்ணர் வந்து இங்க சொல்றார், யாரெல்லாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்யறாங்களோ அந்த லோகத்தை அடைகிறாங்க. ஏன் நம்ம அங்க போனோம்? ஸோ அங்க வந்து இந்த இந்த மூவகை துன்பங்கள் கிடையாது. அவருக்கு எப்போதும் நித்தியமாக திருப்தி, அதுதான் நம்மளுடைய சுபாவம். எப்படி சக்கரை அப்படின்னாக்கா இனிக்குது, கரும்புனா இனிக்குது இல்லையா? அதுதான் அதோட சுபாவம். ஸோ நம்மளுடைய சுபாவம் என்ன அப்படின்னாக்கா, நம்மளுடைய இயற்கை என்ன அப்படின்னாக்கா பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும். அதுதான் நம்மளுடையது. அதை விடுத்து நாம இங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதனால நம்ம என்ன பண்ணணும், மீண்டும் அந்த அந்த கோலோக விருந்தாவனம் செல்ல வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ தேவர்களை வழிபாடு செய்வதெல்லாம் வந்து குறைவுடைய இது. இந்த இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம் ஆக்சுவலா. ஓகே. அவ்யக்தம் வியக்திமாபன்னம் மன்யந்தே மாம புத்தயே பரம்பாடிவமஜானந்தோ மாமாவ்யமனுத்தமம். என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கை பற்றி அவர்கள் அறிய முடியாது. ஸோ இங்க வந்து பகவானை பூரணமாக புரிந்து கொள்ளாதவர்கள் என்ன சொல்றாங்க, பகவானுக்கு ரூபம் இல்லை. நம்ம பார்க்கிறோம் பகவானை 3 நிலைகள்ல புரிஞ்சுக்கிறோம். பகவான் எப்படி இருக்கிறார்? பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர். 3 நிலைகளை அவரை நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஸோ இங்க சிற்றறிவு குறைந்த ஞானம் உடையவர்கள் என்ன சொல்றாங்க, பகவானுக்கு ரூபம் இல்லை. பகவான் சச்சித் ஆனந்த விக்கிரக ரூபம், சச்சித் ஆனந்த ரூபம் அப்படின்னு பார்க்கிறோம். பகவான்
ஈஸ்வர பரமகிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக. ஸோ அவர் வந்து ரொம்ப அழகிய ரூபம், உண்மையான நித்தியமான ரூபத்தை கொண்டிருக்கார் அப்படின்னு பார்க்குறோம் பிரம்ம சம்ஹிதையில. ஸோ அப்படி இருக்கும்போது இங்க வந்து ஸ்ரீ கிருஷ்ணரே சொல்றார். ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, பகவானுக்கு ரூபம் இல்லைன்னு சொல்றாங்க. அவங்க எப்படிப்பட்டவங்க, குறையுடைய ஞானத்தை கொண்டவர்கள். ஆஹ் ஆஹ் முன்ன அருவமாக இருந்ததாகவும் இப்ப உருவம் ஏற்றிருப்பதாகவும் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ஆம், தவறான ஒரு கருத்து. அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான பகவானுடைய அந்த பரம இயற்கை புரிந்து கொள்ள முடியாது. பக்தனால் மட்டும்தான் பகவானை புரிந்து கொள்ள முடியும். ஏன் அப்படின்னாக்கா, மற்றவங்களுக்கு இருக்கிறதெல்லாம் சிற்றறிவு. அந்த பகவான் எப்படிப்பட்டவர், அழிவற்றவர், மிக உயர்ந்ததுமான பரம இலக்கு அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்கின்றோம். ஸோ கிருஷ்ணரை பற்றி எப்படி நாம் புரிந்து கொள்ள முடியும்? அவருக்கு பக்தி தொண்டு செய்வதன் மூலமா. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம், நவவித பக்தி தொண்டு. அதுல ஏதாவது ஒரு வழியை எடுத்துட்டு பகவானை இது பண்ணலாம். முதல்ல இருக்கிறது என்ன அப்படின்னாக்கா ஸ்ரவணம், பகவானை பத்தின நாம ரூப குண லீலைகளை கேட்பது. ஸோ பகவானுடைய நாமத்தை ஜபம் செய்வது. பிரபுபாதர் நம்ம கொடுத்திருக்கார். நிறைய மார்க்கத்தை கொடுத்திருந்தாலும் முதல்ல நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னாக்கா நாம ஜபம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானுடைய நாம ஜபத்திலிருந்து தான் நம்முடைய பக்தி தொண்டு செய்து பகவானை புரிந்து கொள்ள முடியும். ஸோ நமக்கு அவர் முதல்ல கொடுத்துருக்குது. ஈவன் நம்ம 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் வந்து இன்னும் நான் ஃபுல்லா ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னாலும் பரவாயில்ல, முதல்ல நாம ஜபத்தை கொடுங்க, நாம ஜபம் செய்ய ஆரம்பிங்க. அதை ஆனா சஸ்டைனா பண்ண ஆரம்பிங்கன்னு சொல்றார். ஸோ அதுல இருந்து தான் நம்மளுடைய மற்ற விஷயங்களே ஆரம்பிக்கின்றது. நாகம் பிரகாஷ சர்வஸ்ய யோக மாயா சமாவிருத மூடோயம் நாபிஜானாதி லோகா மாமஜவம் ஜமவ்யயம். ஸோ சிற்றறிவு உடையோருக்கும் முட்டாளுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. ஏன்னா அவங்களுடைய ஞானம் குறைவோட இருக்கு, பகவானை பூரணமாக புரிஞ்சுக்கிறது இல்லை. அது மட்டும் அல்லாம நாம அவருடைய அங்கம் அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலும் ஏன் நம்மளால அவரை புரிஞ்சுக்க முடியல அப்படின்னாக்கா, மாயா சக்தியால நம்ம என்ன பண்ணப்பட்டிருக்கோம், கவரப்பட்டிருக்கோம். அவர் வந்து மறைக்கப்பட்டிருக்கார் அப்படின்றத சொல்றோம். ஸோ பகவான் பிறப்பற்றவர், அழிவற்றவர் என்பதை அவர்களால புரிந்து கொள்ள முடியாது. பக்திக்கு வருவதற்கு முன்னாடி நம்மளுக்கும் வேற வேற மாதிரியான தாட்ஸ், வேற பிலாசபிக்கல் இதுல நம்ம இருந்தோம் இல்லையா? எப்ப கிருஷ்ண பக்திக்கு வந்துட்டோமோ அப்போ பகவான் மூல முழுமுதற் கடவுள்ன்றதை புரிந்து கொள்ள முடிகின்றது. ஸோ பகவான் பிறப்பற்றவர், அவர் வந்து அழிவற்றவர் இல்லையா? ஸோ இந்த ஞானத்தை பக்தர்கள் அல்லாத மற்றவர்களால புரிந்து கொள்ளவே முடியாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஸோ கிருஷ்ணர் தனது தூய பக்தர்களுக்கு மட்டுமே தன்னை வெளிப்படுத்திக் கொள்கின்றார். ஈவன் பிரம்மதேவர் முதல்ல படைச்ச ஒரு உயிர்வாழி, அவராலையுமே வந்து பகவானை புரிந்து கொள்ள முடியல. அதனாலதான் பிரம்ம மோக லீலையை நம்ம பார்க்கிறோம். ஸோ அதனால தூய பக்தனால மட்டும்தான் பகவானை உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். வேதாஹம் சமதீதானி வர்த்தமானானி ச அர்ஜுன படிவிஷ்யானி ச பூதானி மாம் து வேத ந கஷ்டன. ஓகே. ஸோ இங்க அர்ஜுனா முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன், ஆனால் என்ன அறிந்தவர் யாரும் இல்லை. பகவத்கீதையில முன்னுரையில நம்ம பார்த்திருக்கோம் 5 விஷயங்களை பத்தி நம்ம பகவத்கீதையில படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்ன அந்த 5 விஷயங்கள்? வேகமா சொல்லுங்க. இருக்கீங்களா? நான் பேசுறது கேக்குதா? ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க, என்னென்ன அந்த 5 விஷயங்கள்? கிருஷ்ணரே முதல் கடவுள் மாதாஜி. இல்ல அது ஓகே. ஓகே, அடுத்து 5 விஷயங்களை பத்தி நம்ம படிக்கிறோம் இல்லையா பகவத்கீதையில? ஜீவாத்மா, ஆன்மா, பரமாத்மா வேறுபாடு. ஓகே, வேற? ஜீவாத்மா, பரமாத்மா, வேற என்னெல்லாம் படிக்கிறோம்? பிரகிருதி, அதாவது இந்த பிரபஞ்சம், காலம், கர்மம். அன்னைக்கு யாரும் சொன்னீங்க கிளாஸ்ல. ஓகே. ஸோ 5 விஷயங்களை பத்தி நம்ம பகவத்கீதையில படிக்கிறோம். ஜீவாத்மா நம்ம இரண்டாவது அத்தியாயம் ஃபுல்லா பார்த்தோம் இல்லையா?
அந்த ஆத்மாவுடைய குணங்கள் என்ன, அதை வெட்ட முடியாது, நனைக்க முடியாது, எரிக்க முடியாது, உலர்த்த முடியாது, அதெல்லாம் பார்த்தோம். ஜீவாத்மா. பரமாத்மா பகவான் எப்படிப்பட்டவர்? அவரே மூல முழுமுதற் கடவுள். பார்க்கின்ற அனைத்துமே வந்து அவருடைய அவருடைய சக்தி. அப்ப அவரை பத்தி நிறைய பார்த்தோம். விபூதி யோகத்துல நம்ம 10வது அத்தியாயத்துல பார்க்க போறோம். ஸோ பகவானை பத்தி, பரமாத்மாவை பத்தி பார்க்குறோம். அங்கங்க ஒரு ஒரு அத்தியாயத்திலையும் நம்ம அவரை வந்து பார்த்துட்டே வரோம். ஸோ இப்ப கூட முந்தின ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லையா, அவர் அஜ, பிறப்பற்றவர், அழிவற்றவர், நித்தியமானவர் அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். ஸோ பரமாத்மாவை பத்தி பார்க்கணும். அடுத்தது வந்து பிரகிருதி, இந்த பிரபஞ்ச தோற்றம், இந்த இயற்கை எப்படிப்பட்டது. இப்ப நம்ம அடுத்து வரப்போறதுல பார்ப்போம். 24 மூலக்கூறுகளால ஆக்கப்பட்டிருக்கு. உயர்ந்த ஆன்மீக லோகம், தாழ்ந்த ஜட உலகம். அந்த லோகம் வந்து எத்தனை மூலக்கூறுகளால் ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா காலம். ஸோ இங்க பகவான் சொல்றார், பகவானே காலமாக இருக்க. ஸோ அதனாலதான் அர்ஜுனன் கிட்ட வந்து சொல்றார். அப்ப அர்ஜுனன் கிட்ட அவர் தன்னுடைய அந்த விஸ்வரூபத்தை காட்டும் போது பாத்தீங்கன்னா அர்ஜுனன் புரிந்து கொள்றாரு. எல்லாரும் அவருடைய வாய்க்குள்ள போறதை அவர் பார்க்கிறார். அப்ப சொல்வார் அர்ஜுனன், இதெல்லாம் எல்லாரும் உங்களுடைய வாய்க்குள்ள போறதை நான் பாக்குறேனே அப்படின் போது, ஏன்னா அதுதான் காலம் இல்லையா? ஸோ அந்த பகவான் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்துமே அவராக இருக்க. ஸோ அதுதான் இங்க சொல்றார். கடந்த காலத்துல நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்க போகின்றவை அனைத்தையும் அறிந்தவர். அவர் எல்லா நம்ம உடம்புக்குள்ள என்ன நடக்குது, இல்ல நம்மளை பத்தியே நம்மளால புரிஞ்சுக்க முடியல. ஆனா பகவான் அப்படி இல்லை. ஒரு ஒரு ஜீவராசிக்கு உள்ளாரையும் இருக்கின்றார் இல்லையா? ஸோ நம்மளுடைய உடம்புல இப்ப இந்த ஸ்கின் இருக்கிறதுனால இது வந்து எல்லாத்தையும் கட்டுக்குள்ள வச்சுட்டு இருக்கு. இதுல இருந்து கொஞ்சம் எங்க அடிபட்டு இந்த உள்ளர இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தா நம்மளுடைய இந்த உடம்பே நம்மளால பார்க்க முடியல. ஆனா பகவான் கருணையோட என்ன பண்றார், ஒவ்வொரு உயிர்வாழிக்குள்ளாரையும் இருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ பகவான் எல்லார பத்தியும் நன்கு அறிவார். ஆனால் பகவானை பற்றி முழுவதுமாக அறிந்தவர் எவரும் இல்லை. இங்க நம்ம எதுக்காக நம்ம அதை பார்க்கிறோம் அப்படின்னாக்கா, தூய பக்தி தொண்டால மட்டும்தான் பகவானை உள்ளது உள்ளபடி உணர முடியும். மற்றவங்களால தான் தோன்றித்தனமாக சிற்றறிவுள்ள மூடர்கள், அவருக்கு ரூபம் இல்லை, அவரை பத்தி வேற வேற பேசுறதெல்லாம் வந்து ஞானமற்ற தன்மை அப்படின்றத நம்ம இங்க புரிந்து கொள்கின்றோம். ஸோ கிருஷ்ணருடைய ரூபம் பௌதிகமானது அல்ல. நம்ம சொல்றோம், நிறைய பேர் சொல்லுவாங்க கிருஷ்ணர் வந்து யாரோ ஒரு வேடன் வந்து அம்பு எய்து அவர் இறந்து போயிட்டார், அவருடைய உடம்ப இது பண்ணிட்டாங்க, அவருடைய இதயம் வந்து ஜெகநாதருடைய இதுல இருக்கு, நிறைய கதைகள் வந்து பேசுறாங்க. அது அப்படி அல்ல. அவர் எப்ப தோணுதோ அப்ப வருவார், என்ன ரூபத்துல வரணும்னு தோணுதோ அப்ப வருவார். ஆனா எதற்காக வருவார் அப்படின்னாக்கா, மெயினா பக்தர்களை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் வருகின்றார். ஒரு அசுரனை கொல்றதுக்காக அவர் மேல இருந்து வர வேண்டிய அவசியமே இல்லை. அது போல நம்ம அங்க அசுரவதம் நடக்குது அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு காரணகத்தா இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஹிரண்யகசிபு, இரண்யாட்சனோட லீலை நம்ம பார்க்கிறோம். அந்த அவங்களுடைய வதம் ஏன் நடக்குது அப்படின்னாக்கா, திருப்பி அதுக்கு ஒரு பெரிய லீலை, அது ஸ்ரீமத் பாகவதத்துல இருந்து நம்ம கதைகள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஸோ கிருஷ்ணருடைய ரூபம் வந்து பௌதிகமானது கிடையாது, அது மாயையினால மறைக்கப்பட்டிருக்கு. ஸோ அவர் அனைத்தையும் அறிந்தவர், எல்லா ஜீவாத்மாவையும் அறிந்தவர். ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் இருக்கின்றார். இங்க நம்ம பார்க்கிறோம் பாருங்க இந்த படத்துல. ஸோ மனுஷங்க, விலங்குகள் எல்லாத்துக்குள்ளேயும் பரமாத்மாவாக இருக்கார். அதனால பகவானை முழுவதுமாக அறிந்து கொள்வது வந்து கடினமான ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். கிருஷ்ணர் சூரியனை போன்றவர், மாயை மேகத்தை போன்றது. மேகங்கள் தற்காலிகமாக மறைக்கலாம், அத்தகைய மறைவு நமது எல்லைக்கு உட்பட்ட பார்வையில் மட்டுமே. சூரியன் உண்மையில் மறைக்கப்படுது, சூரியன் நித்தியமாக இருக்கு. நம்ம இந்த பௌதீக ஆசையினால, மாயினால கவரப்பட்டிருக்கோம். நான் என்னோட குடும்பம் அப்படின்ற அந்த ஒரு கர்வத்துல, அகங்காரம், அமக்காரத்துல ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறதுனால உண்மையாக நித்தியமான பகவான், அவருக்கும் எனக்கும் இல்ல உறவை என்னால புரிந்து கொள்ள முடியல. ஆச்சாரியர்கள், நம்ம பிரபுபாதர், ஆன்மீக ஆச்சாரியர்களோட வழிகாட்டுதல், அவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய பக்தர்களோட சங்கத்துல பக்தி தொண்டு புரியும் போது மட்டும்தான் மனதில் உள்ள கலங்கங்கள் நீங்கி பகவானை உள்ளது உள்ளபடி புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஓகே, 27வது பதம். இச்சாத்வேஷ சமுத்தேன த்வந்த்வ மோகன பாரத சர்வபூதானி சம்மோகம் சர்வே யாந்தி பரந்தப. பரத குலத்தோன்றலே, எதிரிகளை வெல்வோனே, விருப்பு வெறுப்பினால் உண்டான இருமைகளில் மயங்கியுள்ள எல்லா உயிர்வாழிகளும் மிகுந்த குழப்பத்துடன் பிறந்துள்ளனர். ஸோ அங்க சொல்ற, நீ எதிரிகளை வெல்பவன், விருப்பு வெறுப்பினால் உண்டான ஒவ்வொரு விஷயத்திலையும் நமக்கு வந்து இருமைகள் இருக்கு. ஜீவாத்மா வந்து அதுல ஆட்கொள்ளப்படுது. ஆனா பகவானுக்கு அப்படி இல்லை. அவருக்கு வந்து பூத்தனாவும் ஒண்ணுதான்,
அதே சமயத்துல பக்தர்களும் ஒண்ணுதான். எல்லாருக்கும் வந்து வந்து அவர் அருள் பாலிக்கின்றார்னு பார்க்கிறோம். ஆனா நம்ம அப்படி இல்லை. நமக்கு வந்து விருப்பு வெறுப்பு, உயர்வு தாழ்வு, இன்பம் துன்பம் அந்த மாதிரியான இருமைகள்ல மாட்டின்னு இருப்போம் அப்படின்றத பார்க்கிறார். அதனால நம்ம குழப்பத்துல இருக்கிறதுனால பகவானை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏஷாம் த்வந்த கதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மணாம் தே த்வந்வ மோக நிர்முக்தா படிஞ்சதே மாம் திருடா. முப்புறவிலும் இப்புறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டுள்ள எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டார்களோ, அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். ரொம்ப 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 முக்கியமான ஸ்லோகம். யாரால வந்து இது வரைக்கும் யாரெல்லாம் வந்து பகவானை புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொன்னார் இல்லையா? இப்ப யாரால பகவானை உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்ள முடியும்ன்றத சொல்றார். முந்தின பிறவிலும் சரி, இந்த பிறவிலும் சரி, புண்ணிய செயல்கள்லாம் செய்து பாவ விளைவுகள்லாம் முழுமையாக ஈடுபட்டு நம்ம பார்க்கிறோம். 84 லட்சம் ஜீவாத்மா 84 லட்சம் உயிர்களாக பிறக்குது அப்படின்னுட்டு. அப்ப மனுஷ பிறவியே 4 லட்சம்னா எத்தனை பிறவிகள்ல நான் என்னென்ன கலங்கங்கள் செய்தேன்னு தெரியல. அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ ஏதேதோ செய்திருக்கலாம். அப்போ அதோடைய கலங்கங்கள்லாம் என் மனசுக்குள்ள மூழ்கி இருக்கிறதுனால தான் உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மாவை என்னால புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்ப அவருடைய அதீதமான கருணை, பகவானுடைய அதீதமான கருணை, ஆன்மீக ஆச்சாரியர்களுடைய சங்கம், பக்தர்களுடைய சங்கம், அவங்களுடைய கருணை மூலமாக நமக்கு என்ன நடக்குது? பக்தி தொண்டுல ஈடுபடுறதுனால அவருடைய நாம ஜபம் மற்ற பக்தி தொண்டுல ஈடுபடும் போது கலங்கங்கள் எல்லாம் ஒழிக்கப்படும் போது பகவானை நம்ம பார்க்க முடிகின்றது. ஸோ யார் வந்து பகவானை பார்க்க முடியும்? முந்தின பிறவி இந்த பிறவில பல புண்ணிய செயல்கள் செய்து பாவ விளைவுகள்லாம் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ. ஸோ நமக்கு வந்து பகவானுடைய கருணையினால இந்த சங்கம் கிடைச்சிருக்கு. ஸோ நம்ம அனைவருக்கும் பாவ விளைவுகள் ஒழிக்கப்பட்டதுனால தான் நம்ம வந்து சத்சங்கத்திலே இருக்கும். பகவானை பத்தி புரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த அதிகாலையில 7-8 பேர் இருக்கோம் இல்லையா? ஸோ அதோட இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாக்கியம். ஸோ அவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ. ஆனா இதை வந்து சஸ்டைனா நம்ம பண்ணணும், உறுதியாக நிலைத்து நம்ம பண்ணணும். 8 பேர் இருக்கும் அப்படின்னாக்கா இது கண்டினியூஸா இருக்கணும் கடைசி வரைக்கும். ஸோ அவங்களால மட்டும்தான் பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபட முடியும் அப்படின்றத இங்க சொல்றார். தூய பக்தர்களின் சங்கத்தினால் மட்டுமே சாத்தியம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனாலதான் பௌதிகமான ஆச்சாரியர்கள் கிட்ட இருந்து நம்ம எந்த மாதிரியான விஷயங்களையும் கேட்கக்கூடாது. ஆன்மீக உணர்வு பெற்ற, தன்னுணர்வு பெற்ற ஆச்சாரியர்களிடத்திலிருந்து கேட்கும் போதுதான் உள்ளது உள்ளபடி நாம உணர முடியும். அவர்களால மட்டும்தான். ஏன்னா நம்ம காலையில மங்களார்த்தி பாடுறோம் இல்லையா? அவங்க எல்லாருமே வந்து பகவானுடைய ரெப்ரசன்டேட்டிவ். அவர் பிரபுபாதர் சொல்லியிருக்காரு, நான் போஸ்ட்மேன் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த பக்தியை எடுத்துக்கொண்டு பகவான் இடத்துல கொடுப்பவர் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ தூய பக்தர்களின் சங்கத்தினால் மட்டுமே நம்ம வந்து பகவானை புரிந்து கொள்ள முடியும். ஜரா மரண மோக்ஷாய மாமாஸ்ரித்ய யதந்தியே தே பிரம்ம தத்விதோ கிருஷ்ணம் அத்தியாத்மம் கர்ம சாகிலம். முதுமையிலிருந்து மரணத்திலிருந்து விடுபட முயலும் அறிவுடையவர்கள் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் போகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஸோ நமக்கு வந்து அந்த மூவகை துன்பங்கள் பார்க்குறோம். ஸோ அந்த மூவகை துன்பங்கள் இந்த பௌதிக லோகத்திலேயே இருந்தாலுமே கூட நாம எப்போ பக்தி தொண்டு செய்கின்றோமோ அப்போ இதுல இருந்து முழுமையாக விடுபடுறோம். ஸோ திவ்யமான செயல்களை பற்றி அனைத்தையும் அறிவதால் அவர்கள் ஒரு நிமிஷம் அவர்கள் உண்மையில் பிரம்மனே அப்படின்னு சொல்றாருங்க. ஸோ முதுமை மரணம் இது ரெண்டுத்துல இருந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்க அதோட இம்பாக்ட்ல இருந்து விடுபடணும். அப்படின்னா அப்படி இல்லை, பக்தர்களுக்கு வந்து மரணமே வராதா இல்ல முதுமையே வராதான்னா முதுமையாக இருந்தாலும் அதன் விளைவுகள்ல நாம பாதிக்கப்படல. நம்மளுடைய எத்தனை ஆச்சாரியர்கள் பார்க்குறோம். இப்ப நம்ம ஹிஸ் ஹோலினஸ் ஜெயபத்தாக கோஸ்வாமி மகாராஜ் பௌதிகமா நம்ம அவருக்கு வந்து அத்தனை வியாதிகள் இருக்கு அப்படின்றத பாக்குறோம். ஆனா அதையெல்லாம் கடந்து இருக்காரு அவர். இப்போதான் அவருக்கு நிறைய பன்மடங்கு பக்தி தொண்டை வந்து பண்றாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரு 60-65 வயசு ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்கணும்னு நம்ம நினைப்போம். ஆனா நம்மளுடைய இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு முன் உதாரணமாக இருக்காங்க இல்லையா? 82 வயசுல கூட நமக்கு வந்து புஷ்பா மாதாஜி வந்து இன்னும் இதுல இருக்காங்க. காலையில ஆரம்பிச்சாங்கன்னா மங்களாரத்தில ஆரம்பிச்சு ஈவினிங் நைட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 9:30 10 o'clock வரைக்கும் அவங்க வந்து ஆன்லைன்லேயே வந்து பக்தர்களோட சங்கத்தில் இருக்காங்க. ஸோ அந்த தூய பக்தி தொண்டில் இருக்கவங்க வந்து முதுமையிலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுபட நினைக்கிறவங்க பக்தி தொண்டில் இருக்காங்க. அதாவது முதுமையில இருந்தாலும் அதனுடைய விளைவுகள் வந்து அவங்களே தாக்குவது கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம எல்லா மற்ற
சத்சங்கம்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆர்ட் ஆஃப் லிவிங் சொல்லி தருது. ஆனா நம்மளுடைய இஸ்கான்ல தான் வந்து பாத்தீங்கன்னா ஆர்ட் ஆஃப் டையிங் அப்படின்றத சொல்லுது. அடுத்த பிறவிக்கு அல்லது மரணத்திற்கு நம்மளை எப்படி தயார் செய்வது என்பதை வந்து நம்மளுடைய பக்தி துண்டிலிருந்து இருந்து தெரிந்து கொள்கின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ எவனொருவன் இந்த முதுமையின் மூலமாக வரக்கூடிய துக்கங்கள், மற்ற மற்ற எல்லா துக்கங்கள்ல இருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பக்தி துண்டின் மூலமாக பகவானிடம் சரணாகதி பண்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மற்றதை அவர் பார்த்துக்கொள்வார் இல்லையா? ஸோ திவ்யமான செயல்களை பற்றி அனைத்தையும் அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரம்மனே. ஸோ பகவானை பத்தி அறியுது, நாம ரூப குண லீலைகள் எல்லாமே வந்து திவ்யமானது. ஏன்னா அதுதான் நம்ம பக்தி துண்டுல பார்க்கிறோம். ஸோ அந்த பிறப்பு இறப்புன்றது வந்து சம்சார சாகரம், அது பெரிய கடல் மாதிரி. அந்த கடல்ல நீந்தி நம்ம வெளியில வர முடியுமான்னு பார்த்தா முடியாது. எப்படி கஜேந்திரன் தன்னாலே முடியும், நான் எவ்வளவு பெரிய பலசாலி, இது ஒரு சாதாரண ஒரு முதல்ல இது ஒரு துச்சம் அப்படின்னு நினைச்சார், எனக்கு எவ்வளவு பெரிய பரிவாரம் இருக்கு அப்படின்னு. ஆனா எதுவுமே அங்க சாத்தியப்படலை. அப்போ அந்த மரணம் வரப்போகுதுன்னு நினைக்கும் போது அவருக்கு பூர்வ ஜென்ம ஞாபகம் வந்து பகவானே கதி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நாமத்தை சொல்றார், ஆதி மூலமே. அடுத்த நிமிஷம் என்ன பண்றார், பகவான் ஓடி வருகின்றார். அவர் நமக்காக ஜஸ்ட் வெயிட் பண்றார். என்னோட குழந்தை என்ன ஞாபகம் வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அவ்வளவுதான். அதுக்காக நீ என்ன நினைக்கணும் அப்படின்றதுக்காக இல்ல, அவரை மறந்து நம்ம இங்க வந்தாச்சு. இப்ப பக்தர்களின் கருணையினால, ஆன்மீக குருவோட கருணையினால நம்ம அந்த சங்கத்துல பக்தியை பிராக்டிஸ் பண்ணணும், நாம உச்சாடனம் செய்யணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நாம ஜபம் செய்து அவரிடத்துல சரணாகதி அடையும் போது என்ன பண்றாரு, நம்ம எந்த மாதிரியான துன்பங்கள்ல இருந்தும் அவர் விடுவிக்கின்றான்னு பார்க்கும். அஜாமிலன் வந்து அந்த முதல்ல வந்து அவங்க நிறைய பக்தி பண்றாங்க, ஒரு பிராமணர். ஆனா ஒரு தவறான செயலை வந்து ஒரு காட்டுல பாக்குறார். உடனே அந்த விலைமாது பின்னாடியே போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து ஒரு பிராமண தகுதியெல்லாம் இழந்து எல்லா கர்மங்களையும் பண்றார். அப்போ எல்லா விதமான தவறுகளையும் செய்கின்றார். கொலை, கொள்ளை, வழிப்பறி எல்லாமே பண்றார். பண்ணி அவ்வளோ ஒரு 82 வயதுல அவருக்கு வந்து 10 வயதுல வந்து மகன், 88 வயதுல வந்து பாத்தீங்கன்னா 10வதாக ஒரு குழந்தை வேற பிறக்கின்றது அவருக்கு. அப்போ அவர் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கொடுமைகள் செய்து எல்லா பாவ காரியங்களும் செய்ததுக்கு அப்புறமும் கூட குழந்தைக்கு நாராயணான்னு பேர் வச்சுக்கிறார். ஏன் அப்படின்னாக்கா, அங்க சாதுக்கள் போகும்போது அவங்க கிட்ட கேட்கறாங்க, எனக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, என்ன பேர் வைக்கலாம் போது நாராயணனோட. ஏன்னா பக்தர்கள் எப்பவுமே தூய பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா கங்கையை காட்டிலும் உயர்ந்தவர்கள்னு நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல பாக்குறோம். எப்பொழுதும் பகவானை வந்து இதயத்திலே தாங்கிட்டு இருக்கிறதுனால அவங்க போகிற இடமெல்லாம் புனிதம் அடைகின்றது. அவங்களுடைய ஒரு க்ஷணம் நமக்கு வந்து சங்கம் கிடைச்சது அப்படின்னாக்கா நம்மளுடைய பாவங்கள் அழிகின்றது. இங்க பாருங்க எவ்வளவு பெரிய உதாரணம். கங்கை மீண்டும் மீண்டும் நம்ம குளிக்கிறதுனால மட்டும்தான் கங்கையில இருந்து நம்மளுடைய பாவங்கள் அழியும். ஆனா பக்தர்களுடைய தூய பக்தர்களுடைய சங்கம் நமக்கு வந்து அந்த ஒரு க்ஷணத்துல வந்து நம்மளுடைய பாவங்கள் அழியுதுன்னு. அவர் இத்தனை பாவங்கள் செய்து 88 வயசுல வந்து தன்னுடைய குழந்தைக்கு என்ன பேர் வைக்கன்னு சாதுக்கள் இடத்துல கேட்க, அவங்க நாராயணன் நாமத்தை சொல்ல இவர் என்ன பண்றாரு, அதையே பிடிச்சிட்டார். ஸோ நாராயணா நாராயணா சாப்பிட்டியா, நாராயணா குளிச்சியான்ட்டு எப்பவும் நாராயண ஸ்மரணத்திலே இருக்கார். அதனுடைய பலன் யமதூதர்கள் வந்தும் கூட அவருக்கு என்ன பண்றாங்க, விஷ்ணு தூதர்கள் வந்து அவரை வைகுண்டம் கூட்டிட்டு போறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஏன் அப்படின்னாக்கா, எப்போ ஒருத்தருங்க வந்து நாராயணனுடைய நாமத்தை மரணிக்கும் தருவாயில் சொல்றாங்களோ, அவங்க பௌதிகமாக சொன்னாலும் சரி, பகவானை நினைச்சு அவர் கூப்பிடல, தன்னுடைய மகனை தான் கூப்பிடுறாரு, நாராயணா நாராயணான்னு. ஏன்னா விகாரமாக இருக்கிற யமதூதர்களை பாக்குறாரு 88 வயசுல. அவங்கள பார்த்த உடனே ஓகே, பயத்துல அவர் கூப்பிடுறாரு. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு தூதர்கள் வராங்க. அப்ப 2 பேருக்கும் நடுவுல விவாதம் நடக்கின்றது. சோ அதுல வந்து அப்ப வந்து விஷ்ணு தூதர்கள் வந்து சொல்றாங்க, எப்போ ஒருத்தன் பகவானுடைய நாமத்தை குழந்தைக்கு வச்சு அவ எப்பவும் அவருடைய ஸ்மரணத்திலே இருக்கானோ, அவன் வந்து பிள்ளையதான் கூப்பிட்டான். இருந்தாலும் பகவான் ரொம்ப கருணையோடு அவருக்கு வந்தார். இது எப்படி சாத்தியப்பட்டுச்சு அவருக்கு, அவ்வளவு பாவங்கள் செய்தும்? தூய பக்தர்களுடைய சங்கம் இந்த சாதுக்கள் மூலமாக அவர் வந்து குழந்தைக்கு பேர் வைக்க, அதுதான் அவரை வந்து காப்பாத்துச்சு. ஒரு மனுஷனோட அந்த ஆயுட்காலம் வந்து 100, அவர் வந்து 100 வயசு வரைக்கும் இருக்கணும். எவ்வளவு பாவங்கள் செஞ்சா போதுண்ட சாமி, நீ இந்த உலகத்துக்கு பாரம்னு சொல்லிட்டு 12 வருடத்துக்கு முன்பாகவே வந்து யமதூதர்கள் அழைத்துட்டு போக வராங்க. இந்த 2 பேருக்கும் நடக்கக்கூடிய அந்த விவாதத்தை கேட்டுட்டு அவர் என்ன பண்றார், அப்பொழுதுதான் அவருக்கு ஞானம் வருகின்றது அஜாமிலனுக்கு. உடனே என்ன பண்றார், விஷ்ணு தூதர்களை பார்த்து நீங்க யாருன்னு கேட்கிறார்.
அடுத்த நிமிஷம் அவங்க மறைஞ்சு போறாங்க. ஆனா அவருக்கு அந்த ஞானம் வருது. என்னுடைய வாழ்நாள்ல எவ்வளவு மோசமான செயல்களை செய்தும் பகவான் எவ்வளவு கருணையோட எனக்கு வந்து அருள் பாலித்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மீதம் இருக்கக்கூடிய 12 வருடங்கள் பக்தி தொண்டு செய்து கடைசியாக பகவானை அடைகின்றார். ஸோ நமக்கு வந்து செகண்ட் சான்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த வந்து நம்ம விட்டுறவே கூடாது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ எப்பவும் பகவானுடைய ஸ்மரணத்துல இருக்கும்ன்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ அடுத்தது வந்து 20 கடைசி பதம். சாதிபூதாதி தெய்வம் மாம் சாதிரித்யஜ்ஞம் ச ஏ விதோ பிரயாண காலேபி ச மாம் தே விதுர்யுக்த சேதசஹ. பௌதிக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனும் பரமபுருஷனாகும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானாக என்ன அறிய முடியும். அப்படி அறிந்தவர்கள் பகவானை அடைகின்றார்கள் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம பார்க்கக்கூடிய அனைத்தும் வந்து பகவான். உண்மைதான் இல்லையா? பகவானே பரபிரமமாக எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்க அவருடைய புருஷ அவதாரத்தை பார்க்கிறோம். காரணதகஷாய் விஷ்ணு, கர்ப்போதகஷாய் விஷ்ணு, காரணதகஷாய் விஷ்ணு அவருடைய ரோமத்திலிருந்து அண்டம் உருவாகின்றது. அந்த அண்டத்திற்குள்ளார அவரே திரிந்து உள்ள போகின்றார். எப்படி போற? கர்ப்போதகஷாய் விஷ்ணுவாக. எப்படி வந்து பால் தான் இது, பால்ல இருந்து நமக்கு தயிர் கிடைக்குது, தயிர்ல இருந்து மோர் கிடைக்குது, மோர்ல இருந்து வெண்ணெய் கிடைக்குது, அதுல இருந்து நெய் கிடைக்குது. ரொம்ப பவித்திரமானது அப்படின்னு பார்க்கணும். அது போல மூலம் பகவான். சோ அவர்கிட்ட இருந்து காரணதகஷாய் விஷ்ணு, அவருடைய ரோமத்திலிருந்து அண்டமாக கர்ப்போதகஷாய் விஷ்ணு அதுக்குள்ளார போற, அதுக்குள்ளார என்னெல்லாம் தோற்றுவிக்கப்படுகின்றதோ அதுலயும் பகவானே இருக்கார் ஷிரோதகஷாய் விஷ்ணுவாக. உயிரற்ற, உயிரும் அசையும் அசையாத எல்லாத்திலையும் அவர் வியாபித்திருக்கின்றார். சோ அனைத்துமே பகவான். அது மட்டுமல்லாம தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களுடைய மூலமும் வந்து பகவான். அவரே வந்து யஜ்ஞபதி இல்லையா? யஜ்ஞேஸ்வரர் அப்படின்னு சொல்றோம். அவருக்கு தான் வந்து நம்ம ஆகுதி கொடுக்கின்றோம். தேவர்கள் இதெல்லாம் சூரியன் அது ஒரு தேவன், சந்திரன் ஒரு தேவன், பிரம்மன் ஒரு தேவன், இவங்கெல்லாம் தேவர்கள். சோ எப்போ வந்து சூரியனுடைய அந்த அது ஒரு போஸ்ட் மாதிரி. அப்ப அதுல ஒருத்தவங்க தகுதியானவங்க இல்லை அப்படின்னாக்கா அவரே என்ன பண்றாரு? டைரக்டா வந்து அந்த போஸ்ட்க்கு எடுத்துக்கிறார். சூரியன் நாராயணர் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அது போல. சோ இந்த மாதிரி எண்ணற்ற பிரபஞ்சங்கள் இருக்கு. சோ அதை நம்மளால புரிந்து கொள்ள முடியல. நம்ம ரொம்ப சிம்பிளிஃபையா நம்ம வந்து நம்மளுடைய எண்ணங்களையும் நம்மளுடைய வாழ்வையும் அமைத்துக் கொள்கின்றோம். பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும். சோ இங்க இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாவித யாகங்களுடைய அனுபவிப்பாளர் பகவானே. அவரே வந்து பரமபுருஷர் அப்படின்னு புரிந்து கொண்டு அவரை பற்றின உணர்வுல இருக்கணும்னா என்ன? இப்போ ஒரு விஷயத்த நம்ம செய்யணும்னா என்ன பண்ணணும்? அதை பத்தி நம்ம கேட்டாதான் அந்த விஷயத்தை பத்தி நம்ம புரிஞ்சுக்க முடியுமே. இப்போ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நிறைய பேர் பேசுறாங்க. ஆனா அதை பத்தி கேட்டா தானே நான் வந்து அது என்னன்றதே நமக்கு தெரியும் இல்லையா? அதை ஒரு விஷயத்தை கேட்காத பட்சத்துல எப்படி நம்ம இது பண்ணுவோம்? அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அதுக்குதான் பக்தி தொண்டுல முதல்ல இருக்குது ஸ்ரவணம். பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை எப்பவும் நம்ம கேட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு பாக்குறோம். சோ அது அப்படி பகவானை பத்தி கேட்கறதுனால அவரை பத்தி புரிந்து கொள்கின்றோம். அப்படி புரிஞ்சுக்கிறதுனால எப்பொழுதும் அவருடைய உணர்வுலயே இருக்கின்றோம். அப்படி இருக்கும்போது நமக்கு மரணம் அனைவரும் பிறப்புன்னு ஒண்ணு எடுத்துட்டுனா இறப்பை நோக்கி நம்ம ஓடிட்டே இருக்கோம் இல்லையா? சோ நம்ம எப்பவும் அவருடைய ஸ்மரணத்திலேயே இருக்கும்போது மரணம் வரும்போதும் நம்ம என்ன பண்றோம்? அவருடைய ஸ்மரணத்திலேயே இருக்கும். எப்படி அஜாமிலன் நாராயணான்னு கூப்பிட்டு நாராயணனுடைய நாமத்தை சொன்ன உடனே விஷ்ணு தூதர்கள் வந்து அவர் எங்க போகணுமோ அங்க கொண்டு போறாங்க. அது போல மரண நேரத்துல கூட பகவானே நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா நாம பகவான் இருக்கக்கூடிய லோகத்துக்கு செல்கின்றோம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. ஸோ 7வது அத்தியாயம் ஞான விஞ்ஞான யோகம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இங்க வந்து ஞானம் என்பது எப்படி நமக்கு கிடைக்கின்றது? மத்தியில் இருக்கக்கூடிய 6 அத்தியாயம் வந்து பக்தி யோகத்தை நமக்கு சிரேஷ்டமா சொல்லுது. அதிகமாக பக்தி யோகத்தை தான் பார்க்குறோம். ஸோ அதை தான் நம்ம இங்க பார்த்தோம் இல்லையா? நமக்கு வந்து மற்ற மூலமாக கிடைக்கக்கூடிய ஞானம் எல்லாம் வந்து குறைபாடுகள் கொண்டது. ஏன்னா நம்மளுடைய புலன்கள் குறைபாடு கொண்டது, கலியுகம் குறைகள் கொண்டது. அப்போ நம்ம எப்படி ஞானத்தை பெற்றுக்கொள்வது அப்படின்னாக்கா அவரோகணம், அதாவது குரு சீட பரம்பரை மூலமாக. ஏன் அப்படின்னாக்கா அந்த தன்னுணர்வை பெற்றவர்கள், அந்த வேதத்துல சொன்னது போல தன்னுடைய வாழ்வை அமைத்து ஒரு முன்னுதாரணமாக இருந்தவங்க. சோ அவங்க வந்து ஒரு கண்ணாடி போல செயல்படுறாங்க. சோ நம்மளை பகவான் இடத்துல கொண்டு செலுத்துவார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பகவான் வந்து அனைத்திற்கும் படைக்கப்பட்ட அனைத்தும் பகவானுடைய சக்திகள். அவர் சக்திமான், அவரிடத்துல இருந்து தான் எல்லாமே வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்.
உயர்ந்த ஆன்மீக லோகம், தாழ்ந்த ஜட உலகம் அனைத்தும் பகவானுடைய சக்தி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ பகவானை வந்து 4 விதமான மக்கள் வந்து ஏற்றுக்கொள்கின்றார்கள், சரணாகதி அடைகிறாங்க. 4 விதமான மக்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. யாரெல்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை அப்படின்னாக்க, அதிமுட்டாள், ஞானமே இல்லாதவங்க, மனுஷங்களே கடைநிலையில இருக்கவங்க, நாத்திகம் பேசக்கூடியவங்க, அசுரத்தன்மை கொண்டவர்கள், அவங்கெல்லாம் வந்து பகவானை ஏற்றுக்கொள்வதே இல்லை. அதே சமயத்துல யாரெல்லாம் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னாக்கா, யாருக்கெல்லாம் கஷ்டத்துல இருக்காங்களோ, செல்வம் வேணும்னு நினைக்கிறவங்களோ, யார் கடவுள் அப்படின்னு அந்த ஞானத்தை தேடுறவங்க, ஓகே இவர்தான் கடவுள், இன்னும் நான் அவரை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும், அந்த பூரணத்தை தேடுறவங்க. ஸோ இவங்க 3 பேரும் வந்து பகவானை சரணடைறாங்க. இப்படி நீங்க தான் முழு முதற் கடவுள்னா எதுக்கு தேவதேவர்கள் வழிபாடு? ஏன்னா எனக்கு எல்லாமே இன்ஸ்டன்டா வேணும், உடனே வேணும். நான் ரொம்ப பௌதிகமாக ஆட்கொள்ளப்பட்டிருக்கேன். இந்த பௌதிகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் தற்காலிகமானது, எல்லைக்கு உட்பட்டது. ஆன்மீகம் சார்ந்து செய்யக்கூடிய பக்தி தொண்டு மட்டுமே நிலையமானது, நித்தியமானது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ அவங்க அந்த தேவதேவர்கள் வழிபாடு செய்யறதோட பலன் என்ன? அவங்க எங்க இருக்காங்களோ அந்த லோகத்துக்கு போறோம். ஆனா பக்தன் என்ன பண்றான்? பக்தன் முக்தியை விரும்புவது கிடையாது, விமுக்தியை விரும்புகின்றான். எப்பொழுதும் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்திருக்கணும். ஏன்னா அதுதான் நம்மளுடைய சுபாவம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்படி அந்த உயர்ந்த பக்தியை யார் பண்ண முடியும்? முற்பிறவிலும் சரி, இந்த பிறவிலும் சரி, பாவங்கள் எல்லாம் ஒழிக்கப்பட்டவங்க. யார் பாவங்களை ஒழிக்கப்பட்டவங்க? புண்ணியங்களை சேர்த்தவர்கள். எப்படி இந்த புண்ணியம் கிடைக்கும்? பக்தி தொண்டின் மூலமாக, பகவானுடைய நாம ஜபத்தின் மூலமாக. 9 விதமான பக்தி தொண்டை பார்க்கிறோம். முதல்ல இருக்கிறது ஸ்ரவணம். அவரை பற்றின நாம ரூப குண லீலைகளை கேட்கணும். எப்படி கேட்கணும்? பக்தர்கள் சங்கத்துல. யார் மூலமாக கேட்கணும்? ஆன்மீக அதிகாரபூர்வமான ஆன்மீக குருவிடம் இருந்து கேட்கணும். அப்போதுதான் நம்மளுடைய கலங்கங்கள்ல இருந்து நாம விடுபட முடியும் அப்படின்னு பார்க்கிறோம். இப்படியாக 7வது அத்தியாயம் முடிந்து விட்டது. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருப்யஷ கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் இருந்தா சொல்லலாம். ஒரே ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. எவ்வளவு தூரம் கொஞ்சம் ஃபாஸ்டா போயிட்டோம், எவ்வளவு தூரம் நீங்க இது பண்ணிருக்கீங்க தெரியல. என்ன இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி கேள்விகள் எதுவும்? ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். நித்ய கௌர பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரி. எதுவும் கேள்விகள் இல்லை அப்படின்னாக்கா நம்ம வைண்ட் அப் பண்ணிக்கலாம். சரிங்களா? நாளைக்கு நம்ம 8வது அத்தியாயம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். கேள்விகள் இருக்கா எதுவும்? ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி. ஓகே, நாளைக்கு 8வது அத்தியாயம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே வைண்ட் கிருஷ்ணா அப். மாதாஜி. கமலா மாதாஜி இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒரே ஒரு விஷயம் மாதாஜி, நீங்க உங்களுக்கு தான் அது அந்த சேவை கொடுத்துருக்கு பாத்தீங்களா? நீங்க கௌரங்கா குரூப்ல இந்த வாரத்துல ஒரு வாரமும் யாராவது பக்தர்கள் என்ன என்ன டொனேஷன், ஈவன் 100 ருபீஸ் கோஷாலாக்கு கொடுத்தாலும் சரி, என்ன டொனேஷன் பண்ணாலும் காலையில இந்த டீம்ல இருக்கவங்க 6 மணில இருக்கவங்க உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணட்டும். நீங்க வந்து இவங்களுக்கு சொல்லிருங்க மாதாஜி, கமலா மங்களம் மாதாஜிக்கு சொல்லிருங்க. அவங்க தான் ஸ்ரீ தனஞ்சய சேவையில் வந்து அவங்க தான் இன்சார்ஜ் இல்லையா? அவங்க சொல்லிட்டீங்கன்னா வார வாரம் உங்களுக்கு தெரியும் இல்லையா, வார வாரம் நம்ம வந்து டெம்பிள்ல வந்து மீட்டிங் இருக்கு பிரபு கூட. ஸோ அந்த வாரம் ஒரு கிளாஸ்ல இருந்தும் எத்தனை பக்தர்கள் வந்து என்ன சேவை பண்ணாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதனால இந்த பேட்ச்ல இருக்கவங்க யாராவது இந்த கடந்த ஒரு வாரத்துல ஏதாவது சேவை பண்ணியிருந்தாங்க அப்படின்னால நீங்க வந்து தயவு செஞ்சு கமலா மாதாஜிக்கு வந்து அந்த ப்ரூஃபோட மெசேஜ் அனுப்பிச்சு விடுங்க. நான் மாதாஜிக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஆமா, நேம் வேணும், உங்களோட மொபைல் நம்பர் வேணும், என்ன சேவை எடுத்திருக்கீங்க, ஈவன் 100 ருபீஸ்னாலும் பரவாயில்ல, அதை நீங்க அமுச்சு விட்டீங்கன்னா மாதாஜி வந்து அப்படியே ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க மங்கள மாதாஜிக்கு. நம்ம ரெக்கார்டிங் டேட்டா பேஸ் ரெடி பண்றோம் மாதாஜி. அதுக்காக திங்கக்கிழமை நீங்க சொல்லிடுங்க மாதாஜி இவங்களுக்கு, மங்கள மாதாஜிக்கு அந்த மெசேஜ் நான் போட்டிருக்கேன் பாருங்களேன் கௌரங்கா குரூப்ல. ஓகே மாதாஜி, வேற எதுவும் ஓகே, இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை இல்லையா? ஓகே.